ஜம்பிங் ஜாக்ஸ் விளையாட்டில் இத்தாலி வீரரின் சாதனையை முறியடித்து கின்னஸ் சாதனை புரிந்துள்ளார் ராஜபாளையம் இளைஞர் ஐயப்பன். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள ஆவாரம்பட்டி பகுதியை சேர்ந்த எளிய குடும்பத்தை சேர்ந்தவர் ஐயப்பன் என்ற 25 வயது இளைஞர். ராஜபாளையம் ராஜோக்கள் கல்லூரியின் முன்னாள் மாணவரான ஐயப்பன் கல்லூரியில் படிக்கும் போதே பல விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றிகளை குவித்து வந்துள்ளார். இவரின் திறமையை கல்லூரி நிர்வாகம் பட்டை தீட்டியது. கல்லூரியின் உடற்கல்வி இயக்குநரின் ஆலோசனையில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றிகளை பெற்று வந்தார். தொடர்ந்து உலக சாதனைகள் செய்ய வேண்டும், ஏற்கனவே இருக்கும் சாதனைகளை முறியடிக்க வேண்டும் என்பதே இளைஞர் ஐயப்பனின் ஒரே நோக்கமாக இருந்து வந்தது. இதற்கு அவர் படித்து வந்த கல்லூரி நிர்வாகம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியது. ஏற்கனவே 2 வாரங்களுக்கு முன்பாக ராஜோக்கள் கல்லூரியில் லிம்கா சாதனை புத்தக நடுவர்கள் முன்பாக 1 மணி நேரத்தில் 8747 முறை ஸ்கிப்பிங் செய்து லிம்கா சாதனையை வென்றார். அடுத்த முயற்சியாக கின்னஸ் சாதனையை செய்ய முடிவெடுத்தார் ஐயப்பன். ஜம்பிங் ஜாக்ஸ் விளையாட்டில் இத்தாலி நாட்டை சேர்ந்த மரியோ சில்வரிட்ஸ் என்பவர் கடந்த 2020 ஆம் ஆண்டில் 3873 முறை ஜம்பிங் ஜாக் செய்து கின்னஸ் சாதனை புரிந்திருந்தார். இதனை முறியடிப்பதற்காக ஐயப்பன் தீவிர பயிற்சிகளில் ஈடுபட்டார். கின்னஸ் சாதனை செய்வதற்கு ராஜபாளையம் ராஜோக்கள் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியை ராஜபாளையம் கிங் சிட்டி ரோட்டரி சங்க தலைவர் பீம் ஆனந்த் துவங்கி வைத்தார். கின்னஸ் சாதனை நடுவர்கள் முன்பு இளைஞர் ஐயப்பன் 4483 முறை ஜம்பிங் ஜாக் செய்து இத்தாலி வீரரின் சாதனையை முறியடி கின்னஸ் சாதனைக்கான சான்றிதழை ஐயப்பனிடம் கின்னஸ் நிர்வாகிகள் வழங்கினர். கின்னஸ் சாதனை நடுவர்களாக ராஜோக்கள் கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் முத்துக்குமார், பிஎஸ்சிஎம் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் முத்துப்பெருமாள் மற்றும் எஸ்டிஎம் ஜிம் செல்வா ஆகியோர் இருந்தனர். கின்னஸ் சாதனை புரிந்த ஐயப்பனுக்கு ராஜோக்கள் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், கிங் சிட்டி ரோட்டரி சங்க நிர்வாகிகள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து பரிசுகளை வழங்கினர். அடுத்து என்ன செய்யலாம் எந்த சாதனையை முறியடிக்கலாம் என்ற சிந்தனையில் ராஜபாளையம் இளைஞர் ஐயப்பன் தனது பயிற்சிகளை தொடர்ந்து வருகிறார். அவரது சாதனைகள் தொடரட்டும், வெற்றிகள் குவியட்டும் என்று நாமும்